வெல்கம் டு சாய் கிளாசிக் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி பெப்பர் சிக்கன் கிரேவி செய்யலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், எல்லாம் ஒன்றா சேர்த்து கலரிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, 2 டீஸ்பூன் பெப்பர், 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு தேவையானவை எல்லாம் ஒன்றா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. ½ kg சிக்கன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா கலரிக்கோங்க. நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம லாஸ்ட்டாக பெப்பர், சீரகம், மிளகு பவுட்ரு ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி.
தேங்க்யூ.